மார்கழி 11ஆம் நாள் திருப்பாவை 11. ஆண்டாள் நாச்சியார் இந்த 11வது பாடலில் தன் தோழியை எழுப்புவதாக மீண்டும் அமைஞ்சிருக்கும். இந்த 11வது பாடலில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னாக்கா, கிருஷ்ணனுடைய பெருமையை முதல் 2 வரியில் சொல்லியிருப்பாங்க. எவ்வாறு சொல்லியிருப்பாங்க அப்படின்னாக்கா, தாயும் கன்றுவும் இருக்கக்கூடிய பசுக்களிடம் மட்டும் பாலை கறக்கக்கூடியவன் கண்ணன், நீதி நெறி தவறாதவன் அப்படின்னா மாதிரி பெருமையாக சொல்லிட்டு, அடுத்தது தந்தையாருடைய தன் தோழியினுடைய தந்தையாருடைய பெருமை, உன் தந்தை நீதி நெறி தவறாமல் ஒழுக்கமும் எல்லா தர்ம நெறிகளும் கையாளக்கூடியவன், அப்பேற்பட்ட ஒரு தந்தைக்கு நீ மகளாக பிறந்து இன்னும் உறங்கிட்டுருக்கியே அப்படின்ற மாதிரி தோழியை சொல்லியிருப்பாங்க. அழகானவள், மென்மையானவள், மயில் போன்ற தேகம் உடையவள் அப்படின்னு சொல்லி, இன்னும் எழுந்து வராமல் இருக்கியே அப்படின்னு அடுத்த 2 லைனில் சொல்லிவிட்டு, எல்லா தோழிகளும் முற்றத்தில் அமர்ந்திருக்கும் வா நம்ம முகிலனுடைய, அதாவது கருமையான கண்ணனுடைய பெருமையை நம்ம பாட போகலாம் அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பாங்க. எழுந்து வாமா, எழுந்து சீக்கிரம் வா, கிருஷ்ணனுடைய பேரை நம்ம பாட போகலாம் அப்படின்னு இந்த பாடல் வரிகளில் சொல்லியிருப்பாங்க. கடந்த 11 தினங்களாகவே ஒவ்வொருத்தருக்கும் இந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்ன விஷயங்கள் சொல்லியிருப்பாங்கனாக்கா, யார் ஒருவர் மிக சீக்கிரமாக எழுந்து தன்னுடைய செயல்களை செய்கிறாங்களோ அவங்கள் மேன்மேலும் வெற்றி அடைவதாகவே சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். சரியான ஒழுக்கம் நெறியை கையாளக்கூடியவர்கள், சீக்கிரமாக எழுந்திருக்கிறவங்க எப்பொழுதும் தூய்மையானவர்கள், நீதி நெறி தவறாதவர்களாகவும் அமைவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு தான் சில விஷயங்களாகவே பாடல் வரி பாடலாக நம்ம கேட்டுட்ருக்கோம். இந்த பாடல்லையும் தன் தோழியினுடைய பெருமையையும் மேலும் கண்ணனுடைய பெருமையையும் எவ்வாறு எழுந்திருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாடல் வரிக்குள்ளே போகலாம் வாங்க. கற்று கறவை கணங்கள் பல கறந்து சிற்றார் திரழழியா சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் நின் முற்றம் புகுந்து முகிழ்வண்ணம் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.